நான் தான் அவங்க ரவுடி பேபி கிரியேஷன் மிருதுலா. இன்றைக்கி நம்ம கார்டன் டூர் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் கார்டன்லாம் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. இன்றைக்கி நம்ம கார்டன் டூர் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸ்டார்ட். இந்த மரம் பார்த்தீங்கன்னா இது வந்து சுண்டைக்காய் பாருங்கள். இந்த மரமும் சுண்டைக்காய் தான். இது வந்து நான் உங்களுக்கு குக்கிங் வீடியோ போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சுண்டைக்காய் இலை இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது துளசி தான். துளசி வந்து வாடி இருக்குது. அந்த அதுக்கு துளசி நல்லா செழிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இது வந்து பிரண்டை கீரை நல்லாயிருக்கும். சட்னிலாம் வைக்கலாம், குழம்பு வைக்கலாம், நல்லாயிருக்கும் பாருங்கள். இல்லை இந்த இது பாருங்க தடிசாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஆலோவேரா. இது வந்து ஆலோவேரா. அந்த ஆலோவேராவை பாருங்கள் நல்லா தடிசாக வருது. கீழே ஒரு ஆலோவேரா வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பூச்செடி. இது என்னன்னு எனக்கு சரியாக தெரியல, ஆனால் இது ஒரு பூவு. நெக்ஸ்ட்டு இது வந்து பிங்க் கலர் செவ்வரளி பாருங்கள். இது நிறைய இடங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்லா அழகாக இருக்கும், க்யூட்டாக இருக்கும் பார்க்கவே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு பூச்செடி இருக்குது. இந்த வெள்ளை பூச்செடி அடுக்கு செவ்வரளின்னு குட்டி குட்டியாக இருக்கும் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக பாருங்கள் பூசணிக்காவா ஃபுல்லாக முளைச்சிருக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பூசணிக்காய் தான் பாருங்கள். அங்கே வரைக்கும் பூசணிக்காய் தான். இதில் ஒரு சில இதில் ஒரு 5-6 முடிச்சிருக்கும். இதில் இது வந்து மாங்காய் செடி. இதுவும் ஒரு இது அங்கே கூட பார்த்தீங்கன்னா படர்ந்துருக்கும். இது வந்து இந்த செடி வெந்தய தக்காளியா வெந்தய தக்காளி கீரை. ஆமாம் வெந்தய தக்காளி கீரை பாருங்க. முள்ளாக இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக முள்ளுவேன், தொடவே முடியாது, தொட்டா குத்தும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையா படம் இருக்குன்னு சொன்னீங்க. இந்த இடத்துல அந்த இது அப்படி. நெக்ஸ்ட்டு வந்து வாழை மரம் பாருங்கள். வாழை மரம் வந்து இப்போ தான்